திருமணத் தடை நீங்கி ஆண் பெண் இரு பாலாருக்கும் விரைவில் திருமணம் நடைபெற பாட வேண்டிய திருப்புகழ். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே எனும் பாடல். இது அகத்துறையில் முருகனைத் தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் வைத்து அருணகிரிநாதர் எழுதிய பாடல். ஜீவாத்மாவின் துன்பம் நீங்குமாறு பரமாத்மாவாகிய தேவரீரது திருமார்பில் அணிந்துள்ள மலர் மாலையை தந்து காத்தருள வரமாட்டீரோ என இறைவனை இறைஞ்சுகிறார் அருணகிரிநாதர். கவிச்சுவையும் கருத்தாழமும் ஒருங்கிய ததும்பி நிற்கும் பாடல் இது. இத்திருப்புகளை அனுதினமும் பாடி முருகனை வழிபட்டால் திருமணம் விரைவில் நடைபெறும். இது உண்மையில் நடந்த நிகழ்வு. திருப்புகழ் பாடுவது இறைப்பணி செய்வது என்பதையே தன் வாழ்நாள் பணியாக கொண்டவர்தான் திருப்புகழ் சுவாமிநாத ஐயர். சுப்புலட்சுமியாகிய தன் மகளுக்கு வெகு நாட்களாக திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று இறைவனிடம் முறையிட்டு வேண்ட, தன் மகளுக்கு இறைவனே முருகபெருமானே நல்ல மாப்பிள்ளை தியாகராஜனை காட்டி அருளுதல். இப்பொழுது நாடகமாக உங்கள் கண்முன் திருப்புகழ் தரும் திருப்பம். முருகா முருகா, உன்னையன்றி ஒருவரையும் நான் அறியேன். உன்னையே பாடி துதிக்கும் எமக்கு மணக்கவலையை தீர்த்து வைப்பாய் அப்பா முருகா. நாளும் உன் திருநாமத்தை உச்சரிக்கும் அடியேனுக்கு உன் அருளை தாருமப்பா. மகளுக்கு திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அழகும் அறிவும் பண்பும் நிறைந்த என் மகளுக்கு எப்பொழுது மாப்பிள்ளை வருவார்? முருகா, உன் அருள் பெறும் பாக்கியம் எனக்கு எப்பொழுது கிட்டும் முருகா? முருகா, யாரப்பா? ஐயா, திருப்புகழ் சுவாமிநாத ஐயா. யாரப்பா? பூஜை செய்யும் வேளையில் இதோ வருகிறேன். வாங்கோ பரமேஸ்வர ஐயர்வாள், உள்ளே வாங்கோ, அமருங்கள். திருப்புகழ் சுவாமிநாதர்வாள், நான் நேர விஷயத்துக்கு வந்துடுறேன். தங்கள் மகளுக்கு அத்துணை பண்பும் ஒருங்கே அமைய பெற்ற ஒரு மாப்பிள்ளை பையனை அழைத்து வந்துள்ளேன். தம்பி பெயர் தியாகராஜன். நல்ல குணம், நல்ல படிப்பு. மிக்க சந்தோஷம். ஆனால் தாய் தகப்பன் எல்லோரும் இருக்கிறார்கள். என் மகன் பெண்ணை பார்த்தால் போதும், அவனுக்கு பிடித்திருந்தால் சரி. எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. வாழப்போவது அவர்கள்தானே. மேலும் உங்களோடு தானே அவன் வருகிறான். பெண் பார்த்து வாருங்கள் என்று மாப்பிள்ளையின் தாய் தகப்பனார் சொல்லிவிட்டார்கள். அதான் நானே அழைத்து வந்தேன். அது சரி. என்னையா தயக்கம்? தயக்கம் வேண்டாம். உங்கள் பெண்ணிற்கு பொருத்தமானவர் என்பதால் தான் அழைத்து வந்தேன். தம்பி, இறை தொண்டு செய்யும் என்னால் வரதட்சணை எதுவும் தர இயலாது. ஐயா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அண்ணா எல்லாம் சொன்னார்கள். நான் தங்களிடம் வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். பெரியதாக ஏதாவது எதிர்பார்ப்பாரோ? ஆஹா, தங்களின் பெண்ணிற்கு பாடத் தெரிந்தால் மட்டும் போதும். என் மகள் அருமையாக பாடுவாள். ஆஹா, அப்படி என்றால் எல்லாம் கூடி வரும் வேளையில் பெண்ணை பார்த்து விடலாமே. இதோ வர சொல்கிறேன். அம்மா வீரலட்சுமி. மாமா. என் மகள் உன் தோழி சுப்புலட்சுமியை அழைத்து கொண்டு வாமா. இதோ வருகிறேன் மாமா. ஏய் சுப்பு, உன்னை பெண் பார்க்கத்தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்டி. அம்மா சுப்புலட்சுமி, நமஸ்காரம் செய்து கொள். அம்மா சுப்புலட்சுமி, இவர்கள் நம்மிடம் வேண்டுவது உன் பாடலை மட்டுமே. எங்கே பாடம்மா? சரி அப்பா, பாடுகிறேன் அப்பா. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே
மால்கொண்ட பேதைக்குள் மனநாரும் மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பெண்டெறிவோனே வீரங்கள் சூரர்க்கும் குலகாலா. நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. நான் என்று மார்தட்டும் பெருமாளே. மாப்பிள்ளை பெண் பாடிய பாடலிலும் அவள் அழகிலும் மயங்கி விடுகிறார். மாப்பிள்ளையை தட்டுகிறார் பரமேஸ்வர ஐயர். சுய நினைவுக்கு வந்த மாப்பிள்ளை ஆஹா, அருமை அருமை, இனிமையான கானம். நான் கொடுத்து வைத்தவன். தாங்கள் சம்மதம் தெரிவித்தால் தங்கள் மகள் கழுத்தில் மாலையிடும் பாக்கியவான் ஆவேன். முருகா, முருகா, அப்பனே முருகா, நான் வேண்டியது உன் செவியில் கேட்டதோ? பண்பான என் மகளுக்கு தோதான மாப்பிள்ளையை தேடி தந்துள்ளாய். முருகா, வேலவா, சண்முகா. பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் திருமணம் பேசி முடித்துக் கொள்கின்றனர். நல்ல நாள் பார்த்து திருமணமும் நடந்தேறுகிறது. இதோ மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். மாலடைந்த மதிலரங்கர் மாலை அவர்தன் மார்பிலே மையலாய் தையலாய் மாமலர் கரற்றினாள். ரங்கராஜனே அன்பர் தங்க நேசனே ஆசை கூறி பூசுணர்கள் பேசுமிக்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரற்றினாள். அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரற்றினாள். பூமாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். மாலடைந்த மதிலரங்கர் மாலை அவர்தன் மார்பிலே மையலாய் தையலாய் மாமலர் கரற்றினாள். பூமாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள்.